Hi friends, welcome to நலவாழ்வு. இன்னைக்கு நலவாழ்வு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறது குழந்தைகளுக்கான சளி இருமல் பிரச்சனைக்கான தீர்வு வழிமுறைகளை தான் பார்க்க போறோம். இதுக்கு நீங்க கொஞ்சோண்டு நீங்க திப்பிலி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் கிழங்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சித்திரத்தை எடுத்துக்கோங்க. சித்திரத்தை இருமல் குழந்தைங்களுக்கு இருமல் வராம பார்த்துக்கும். அதே மாதிரி திப்பிலி சளி பிரச்சனை அதெல்லாம் சளியெல்லாம் கரைச்சி கொடுக்கும். மஞ்சள் ஆன்டிபயோட்டிக், இதுவும் சளியிலிருந்து இது பிரச்சனை தீர்வு வரும். இது எப்படி நம்ம யூஸ் பண்றது நம்ம பார்க்க போறோம். இதுக்கு கொஞ்சமா நீங்க விளக்கெண்ணெயை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் தீபம் எடுத்துக்கோங்க. ஏன்னா விளக்கெண்ணெய் தான் சளியை கரைக்க ஒரு தன்மை இருக்குது. எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்க திப்பிலியில லைட்டா நீங்க விளக்கெண்ணெயை நீங்க தடவிக்கோங்க. லைட்டா தடவினா போதும், அதுக்கு மேல நீங்க தடவ வேண்டாம். லைட்டா தடவி நீங்க அதை சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் சுட்டு எடுக்கணும். ஒவ்வொன்றையும் இது மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த 3 பொருளையும் இதுல இந்த கல் இருக்கும். இந்த கல்லுல நீங்க கொஞ்சோண்டு தாய்ப்பால் ஊத்திக்கோங்க. அப்படி தாய்ப்பால் இல்லாத பட்சத்துல நீங்க மாட்டுப்பால் கூட யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் இந்த வீடியோ கேட்டிருந்தீங்க, ஹாட் வாட்டர்ல பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி சுடு தண்ணீர்லாம் பண்ணக்கூடாது. அதனால நீங்க பால்ல தான் நம்ம சித்த மருத்துவத்தை பால் இல்லைன்னா தேன் இதுலதான் கொடுக்கணும். அதனால நீங்க இந்த பால் குழந்தைங்களுக்குலாம், அதனால நீங்க பால் ஊத்திக்கோங்க. தாய்ப்பால் இல்லாத பட்சத்துல நீங்க மாட்டுப்பாலை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மஞ்சளை நீங்க கொஞ்சம் 2 உரைச்சுக்கோங்க. 2-3 உரப்பு கூட நீங்க வச்சுக்கலாம். இதை நீங்க தொடச்சி வச்சு வருங்க, எல்லாம் பூஞ்சா முடிச்சிடும். அதுக்கப்புறம் திப்பிலி நீங்க அது உங்களுக்கு குழந்தைங்களுக்கு சளியை கரைச்சி கொடுக்கும். அதனால நீங்க திப்பிலி கொஞ்சம் உரப்பு சேர்த்தி கொடுத்து வருங்க. தொடச்சி வச்சிருங்க. அடுத்தது சித்திரத்தை, இது இருமலை சரி பண்ணி கொடுக்கும். இருமல் அதிகமா குழந்தைகள் இருந்துச்சுன்னா நீங்க சித்திரத்தையை நீங்க கொடுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு சித்திரத்தை மட்டும் இருமல் மட்டும் இருக்கிற பட்சத்துல நீங்க சித்திரத்தையும் பனங்கற்கண்டு காய்ச்சி கூட கொடுக்கலாம். இப்போ நான் சித்திரத்தை உரைச்சிக்கிறேன். இருமல் நிறைய இருந்துச்சுன்னா அது ஒரு 2 உரப்பு சேர்த்தியே உரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி உரைச்சி தொடச்சி வச்சிருவாங்க. இல்லைன்னா அது பூஞ்சா முடிச்சிடும். இந்த மாதிரி நீங்க உரசி எடுத்துக்கோங்க. உரசி எடுத்துட்டு அதை இந்த சங்கடையிலேயே அந்த பால்லையே கலந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு 3 வேளை கூட கொடுக்கலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு குழந்தைங்க பால் குடிச்சிட்டாங்கன்னா பால் குடிச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க இதை கொடுங்க. அதே மாதிரியும் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் நீங்க கொடுக்கலாம். இது சளி, நான் நெஞ்சு சளிக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதுக்கு நெஞ்சு சளி ரொம்ப அதிகமா இருந்தா தான் நெஞ்சு சளிக்கு ரொம்ப ட்ரீட்மெண்ட் அதிகமா ஹாஸ்பிட்டல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. நீங்க அந்த வெத்தலை மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இது ஓரளவுக்கு மீடியமா இருக்கிற சளிக்கு கரைச்சி கொடுக்கும். நீங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும் இதோட பெனிஃபிட் எவ்வளவு இருக்கு அப்படின்னு. இதெல்லாம் சித்த மருத்துவம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராது உங்களுக்கு. நீங்க எந்த ஒரு பயப்படவே வேண்டாம். நீங்க தாய்ப்பால் இல்லாத பட்சத்துல மாட்டுப்பால்ல கலந்து நீங்க கொடுத்துக்கோங்க. மாட்டுப்பாலை காய்ச்சி கொஞ்சம் சூடா, ஓரளவுக்கு சூடா குழந்தைங்க பொறுக்கிற அளவுக்கு சூட்டுல நீங்க கொடுங்க. நீங்க வெறும் ஜில்லுன்னு கொடுத்துடாதீங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது எந்த ஒரு பொருளுமே நீங்க சூடுபடுத்தி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சளியை பிடிக்காது. அதனால நீங்க கொஞ்சம் சூடு பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறமேட்டு இன்னொரு ட்ரீட்மெண்ட் சொல்றேன். இதுக்கு கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்க கற்பூரம் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய், கற்பூரம், நீங்க தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிட்டு இந்த கற்பூரத்தை நீங்க அதெல்லாம் போட்டுட்டீங்கன்னா அது கரைஞ்சிரும். இந்த மாதிரி அது தேங்காய் எண்ணெய் ஹீட்டா இருக்கிற பட்சத்துல இது கற்பூரம் அதுல கரைஞ்சிரும். இந்த கரைஞ்ச உடனே கொஞ்சம் லைட்டா, அதாவது குழந்தைங்களுக்கு பொறுக்கிற சூட்டுல அவங்க எந்த அளவுக்கு சூட பொறுப்பாங்களோ அந்த அளவுக்கு நீங்க சூட்டு நீங்க அவங்க மார்புல லைட்டா இந்த மாதிரி அவங்க இதுல இப்படி தடவினீங்கன்னா, அவங்க மார்புல தடவினீங்கன்னா இது கொஞ்சம்
கற்பூரம் வந்து கற்பூரமும் தேங்காய் எண்ணெயும் சளியை கரைச்சி கொடுக்கும். நீங்க வந்து அவங்களுக்கு வந்து மார்பிள தடவிட்டு வந்தீங்கன்னா அந்த சளியும் கரைஞ்சிரும். அதே சமயம் அவங்களோட அந்த மூக்கடைப்பும் நீங்கிரும். நீங்க இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து நீங்க வந்து அவங்களுக்கு வந்து மூக்குல வந்து சளியா வரும்போது நீங்க வருதுன்னா அவங்க மூக்கெல்லாம் வந்து புண்ணாயிரும். அதுக்கு வந்து நீங்க ஆரம்பத்திலேயே அவங்களோட சளி வரமேதே வந்து லைட்டா தேங்காய் எண்ணெயை மட்டும் எடுக்கணும். கற்பூரமும் தேங்காய் எண்ணெயும் இருக்கக்கூடாது. லைட்டா தேங்காய் எண்ணெய் மட்டும் அவங்க மூக்குல அப்ளை பண்ணீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த புண்ணுலாம் ஏற்படாது. அவங்க ஏன்னா புண்ணு வந்துச்சுன்னா ரொம்ப அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க குழந்தைங்க வந்து ரொம்பவும் வந்து புண்ணு வரும். அவங்களுக்கு அந்த மூக்கெல்லாம் புண்ணு வரும். ஏன்னா அவங்களுக்கு அந்த சளி வரமேது அதை எப்படி சுத்தம் பண்றதுன்னு தெரியாது. அதனால அந்த சளி எங்க மூக்குலயே இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு புண்ணு வரும். அந்த புண்ணுக்கு லைட்டா தேங்காய் எண்ணெயை நீங்க தடவினீங்கன்னாவே அது வந்து அவங்களுக்கு வந்து அது வந்து நல்லா ஆயிரும். அந்த புண்ணே வராது. நீங்க ஆரம்பத்திலே இது தடவிக்குங்க, புண்ணு வராது. அதுக்கப்புறமேட்டு நீங்க நோஸ் எல்லாம் அவங்களுக்கு கிளீன் பண்ணிட்டு அடிக்கடி கிளீன் பண்ணி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த நோஸ்ல வந்து அந்த அழுக்கெல்லாம் இருக்காம இருக்கும். அவங்களும் வந்து நல்லா ப்ரீத் பண்ணுவாங்க. அதனால நீங்க வந்து இதை யூஸ் பண்ணி பாருங்க. இந்த தேங்காய் எண்ணெயும் கற்பூரமும் வந்து அவங்களுக்கு வந்து அந்த மூக்கடைப்பு எல்லாமே நீக்கிரும், மார்பு சளி கரைஞ்சிரும். அதே மாதிரியே நான் வந்து இந்த மாதிரி சித்திரத்தையும் திப்பிலி அதுக்கப்புறமேட்டு வந்து மஞ்சள் 3 வச்சு நான் உரப்பாக வச்சேன். அது மாதிரி நீங்க கொடுத்துடுவாங்க. ஒரு நாளைக்கு 3 டைம் கொடுங்க. இது நைட்டு தூங்கும் போது இதை வந்து நீங்க மார்பிள் அப்ளை பண்ணிருங்க. அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அவங்க பாட்டுக்கு வந்து மூக்கடிப்பு இல்லாம தூங்கிடுவாங்க. அதே மாதிரி சளியும் கரைச்சி கொடுத்துருவோம். அதனால இது ரெண்டையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை வந்து நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.